அகநானூறு பாடல். மருதம் பரத்தையற் பிரிந்த தலைவன் திணை மருதம் துறை வாயில் வேண்டிச் சென்ற பாணர்க்குத் தலைமகள் வாயில் மறுத்தது. பாடியவர் உவர்கண்ணூர் புல்லங்கீரனார். பாடப்பட்டவர் இல்லை. வலிமிகு முன்பின் அண்ணல் ஏற பனிமலர் பொய்கை பகல் சில மருகி மடக்கண் எருமை மான் நாகுதழி படப்பை நன்னி பழனத்து அல்கும் கலிமகிழ் ஊரன் ஒளி மணி நெடுந்தேர் உள் இழை மகிர் சேரி பல் நாள் எங்கள் ஆனாது வாயின் வயங்கிழை யார்கோல் அழியல்தானே எம்போல் மாயப்பரத்தன் வாய்மொழி நம்பி வழிபுறத் துயல்வரும் தளி புழி மலரின் கண்பனி ஆகத்து உரைப்ப கண் வசந்து ஆயமும் அயலும் மருளு தாய் ஓம்பு ஆய்நலம் வேண்டாதோளே. வலிமையான உடலையும் பெரிய தோள்களையும் உடைய தலைவன் குளிர்ந்த மலர்கள் நிறைந்த குளத்தில் பகல் நேரம் முழுவதும் அலைந்து திரிந்து இளமையான கண்களை உடைய எருமை பசுக்களை தழுவி தோட்டத்தை அடைந்து வயல்வெளியில் தங்கும் வளமான ஊரின் தலைவன். அவனுடைய ஒலிக்கின்ற மணிகள் கட்டிய நெடிய தேர் ஒளி வீசும் அணிகலன்களை அணிந்த பெண்கள் வாழும் தெருவில் பல நாட்கள் தொடர்ந்து சென்று வருமானால் ஒளி பொருந்திய அணிகலன்களை அணிந்த அந்த பெண் தலைவி யாரோ பரிதாபத்திற்குரியவள். நம்மைப் போல் பொய்யான பரத்தியின் வார்த்தைகளை நம்பி காற்று வீசுவதால் அசைந்தாடும் மரத்திலிருந்து உதிர்ந்த மலர்களைப் போல் கண்ணீர் உடலில் உறைந்து கண்கள் பசலை நிறம் அடைந்து தோழிகளும் அயலாரும் வியக்கும்படி தாய் அரவணைத்து பேணி வளர்த்த அழகைக் கூட விரும்பாமல் வாடுகிறாளே. தலைவன் பரத்தை ஒழுக்கம் மேற்கொண்டுள்ளான். ஊரில் அவன் தேரின் ஓசை கேட்டுக்கொண்டே இருக்கிறது. இதனால் தலைவி வருத்தத்தில் வாடுகிறாள். காற்று அடித்த மலரிலிருந்து நீர் விழுவது போல அவளது கண்களில் இருந்து கண்ணீர் அவள் உடல் எங்கும் வழிகிறது. தோழிகளும் அயல்வீட்டு பெண்களும் அவளது நிலை கண்டு வருந்துகின்றனர். தாய் கூட அவளை கண்டு கொள்ளவில்லை. அவள் அழகும் நலமும் மெலிய காரணம் தலைவனின் பொய்யான வார்த்தைகளை நம்பியதுதான். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.